வெல்கம் டு அம்லூஸ் கிச்சன். வாங்க மாம்பழ பாயாசம் ரெடி பண்ணலாம். ஒரு 100 கிராம் பச்சரிசியை ஊற வச்சு இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தில் இதையை சேர்த்துக்கலாம். அடிகனமான பாத்திரம் தான் வேணும். அப்புறம் நான் ஒரு அரை மூடி தேங்காயை துருவி தேங்காய் பால் ஆட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு இருக்கும். இதில் தான் பாயாசம் செய்யவே போகிறோம். அடுத்து ஒரு 200 கிராம் வெல்லத்தை தட்டி இதில் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை சூடு பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இந்த பாயசத்துக்கு நான் ஒரு 2 மாம்பழம் மீடியம் சைஸ் மாம்பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த மாம்பழம். இதில் கொஞ்சம் பொடி பொடி பீஸாக பாயசத்துக்குள்ளே போடுறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பேலன்ஸ் இருக்கிறத ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மாம்பழ பாயாசத்தை தயார் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி அடுப்பில் வச்சு அந்த அரிசி இட்லி மாவு பதத்துக்கு ஆட்டி எடுத்துருந்தோம் இல்லையா, அதை ஊற்றி கிளறிட்டே இருக்கணும். கிளறிட்டே அது கூட தேங்காய் பாலையும் ஆட் பண்ணி கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா கெட்டியாயிரும். அதனால் இந்த பாயசத்துக்கு முக்கியமான இதே கிளறிட்டே இருக்கிறது தான். அடுத்து வெள்ளைப்பாகு சேர்த்து கிளறிட்டே இருக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பண்ணுங்கள். இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மாம்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறிட்டே இருங்க. இப்போது ஒரு மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜ் வரும். அப்போ நான் ஒரு 3 ஏலக்காயை தட்டி அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ நல்லாவே கொதிக்கும். நான் காட்டுற பாருங்கள். இந்த மாதிரி வரையில் ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கோங்க. அடுத்து முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து வேணும்னா சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். சேர்த்துக்கோங்க. அப்புறம் அந்த மாம்பழம் கொஞ்சம் குட்டியாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இப்போ மாம்பழ பாயசம் கொதிக்கும்போது சேர்த்துக்கோங்க. இது கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடலாம். சிம்பிளாக சூப்பராக மாம்பழ பாயசம் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஸோ மச்.